வணக்கம் அண்ட் வெல்கம் டு சரண்யா கிச்சன். இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடிய ரெசிபி வந்து இந்த மழைக்கால டைமுக்கான ஒரு சூப்பரான ரெசிபி. எல்லாருக்குமே இந்த டைம்ல வந்து சளி இருமல்லாம் ஜாஸ்தியா இருக்கும். நம்ம தேங்காய் பால் செஞ்சு அதை எப்படி சரிப்படுத்தலாங்கிறத பார்க்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், அதை நல்லா துருவி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இதுலேருந்து நம்ம தேங்காய் பால் எடுக்க போகிறோம். நான் வந்து ஒரு டைம் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ரெண்டாவதுலேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அடுத்த தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கருப்பட்டியை வந்து நான் சின்ன சின்ன துண்டுகளாக தட்டி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பட்டி இருக்கும். உங்கள் ஸ்வீட்டுக்கு உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க நீங்கள். இப்போ இதை வந்து நம்ம உருக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதில் உள்ள அழுக்கெல்லாம் எடுக்கிறதுக்காக நம்ம இதை சூடு பண்ணி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் பாலில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக்குது. அதனால சளி இருமல் அடிக்கடி வரதை வந்து தடுக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நமக்கு இரும்பு சத்தும் நமக்கு கிடைக்கிது. ஸோ இதை வந்து கண்டிப்பாக வாரத்தில் 3 தடவையாவது நம்ம எடுத்துக்க ட்ரை பண்ணணும். இப்போ நம்ம பாகு ரெடி ஆயிடுச்சு, கரைஞ்சிருச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க 2 டைம் எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலை எடுத்து வச்சிடலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப ஃப்ளேம் அதிகமாக வச்சிடாதீங்க. அதில் வந்து நம்ம வந்து காய்ச்சி வச்சிருக்க கருப்பட்டி பாகை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு, அவ்வளோதான். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம சூப்பரான தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பண்ணியாச்சு. இப்போ இதில் சேர்க்க வேண்டியது வந்து ஏலக்காய் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், அப்புறம் மிளகு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி. இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி சிம்லேயே வச்சு ஒரு இந்த மாதிரி நுரைச்சி வரணும், அவ்வளோதான். சூப்பரான தேங்காய் பால் இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது காஃபி டீக்கு பதிலாக கூட நீங்கள் குடிக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து வாரத்தில் 3 தடவையாவது எடுத்து பாருங்கள். இதில் அதிகமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சரண்யா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த டைமில் நீங்கள் ஹோம் ரெமிடிஸ் என்னென்ன எடுப்பீங்க சளி இருமலுக்கு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள்.